இந்த மாதிரி அதிகமா சத்தம் கேட்கறதால உங்க காதுகள் வந்து நிரந்தரமா செயலிழக்கலான்றது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, உங்க காதுகள்ல பாத்தீங்கன்னா செவித்திரை மற்றும் காக்லியான்ற கேட்கறதுக்கு உதவும் பகுதிகள் இருக்கும். நீங்க வந்து அதிகமா இந்த மாதிரி சத்தத்துல இருந்தீங்கன்னா கேட்டாலும் என்ன ஆகும்னா அது செவித்திறன் வந்து உங்களுக்கு நிரந்தரமா பாதிப்படைய வாய்ப்பு இருக்கு. ஒரு மியூசிக் கன்சர்ட், விளையாட்டு அரங்கங்கள், அது மாதிரி அதிக சத்தம் இருக்கிற இடத்துலயோ இல்ல பணிபுரியும் இடங்கள்ல தொடர்ந்து அதிகமா சத்தம் கேட்கறதாலயோ இல்ல பாட்டு கேட்கறேன்னு இயர்பட்ஸ்ல காதுல வச்சுக்கிட்டு அதிகமா சத்தமா கேட்டாலும் உங்க செவித்திறன் பாதிப்படையும். இதை அவாய்ட் பண்றதுக்கு அதிகமா சத்தம் இருக்கிற இடத்துல போறதை அவாய்ட் பண்ணுங்க. அப்படி இருந்துதான் ஆகணும், வேலை நிமித்தமான இருந்ததுன்னா மஃப்ளரோ இயர்ல ஒரு பஞ்சோ வச்சு யூஸ் பண்ணுங்க. அண்ட் முக்கியமா காதுக்குள்ள இந்த இயர்போனை வச்சு ரொம்ப வால்யூம் வச்சு கேட்காதீங்க. 60% வால்யூம்லயே கேளுங்க. உங்க செவிகளை பாதுகாத்துக்கோங்க.